ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஷின் ஸ்டுடியோ. எல்லாருக்குமே இனிய மாலை வணக்கம். ஸோ நாளைக்கு உங்களுக்கெல்லாம் ஸ்கூல் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு குழப்பம் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, தமிழகத்தில் இப்போது பல மாவட்டங்களில் மழையின் தன்மையானது லைட்டாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஏன் இப்போ நான் பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்தில் கூட உங்கள் மாவட்டங்களில் மழை பெஞ்சிட்ருக்கலாம். அதனால் உங்களுக்கு இந்த மழை இப்போ பெய்யுதுப்பா, நாளைக்கு காலையில் பெஞ்சுன்னா பள்ளிகளாம் லீவ் தருவாங்கன்னு யோசிக்கலாம். அது பற்றின மிக முக்கியமான தகவல் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண வந்திருக்கேன். அதாவது நாளைக்கு கட்டாயம் எனக்கு தெரிஞ்ச ஒரு 10லேருந்து 20 மாவட்டம் வரைக்கும் அதிரடியாக பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு மழையின் தாக்கம் இப்போ ரொம்ப கொடூரமாக பெய்ய போகுதுப்பா. ஏன்னா தமிழ்நாட்டில் ஆல்ரெடி தென்கிழக்கு பருவமழை முடிஞ்சு இப்போ வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிருச்சு. பொதுவாக தென்கிழக்கு பருவமழை எப்போதுமே தென் தமிழகத்துக்கு மட்டும் தான் மழையை கொடுக்கும். ஆனால் வடகிழக்கு பருவமழை குறிப்பாக சொல்லணும்னா சென்னை மற்றும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல மாவட்டங்களுக்கு இந்த வடகிழக்கு மழையின் காரணமாக நல்ல பலன் கிடைக்கும். அதனால் ஏகப்பட்ட மாவட்டங்களில் மழையின் தாக்கம் வந்து ரொம்ப கொடூரமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக இடி மின்னலுடன் கூடிய கனமழை. ஸோ இப்படிப்பட்ட கனமழையில் யாருமே வெளியில் போகிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. அப்படி வெளியில் வருவதற்கு யாரும் அனுமதிக்கவும் மாட்டாங்க. அதனாலேயே பல மாவட்டங்களில் இனி பள்ளிகள் கல்லூரிகள் இந்த மாதத்துலேருந்து ஆரம்பித்து பயங்கரமாக விடுமுறை விட போகிறாங்க. ஏற்கனவே தமிழக அரசு அதுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு இருந்தாங்க இல்லையா. ஏன்னா இதுக்கு முன்னாடி தமிழக அரசே டைரெக்டாக லீவ் அனௌன்ஸ் பண்ணிருந்தாங்க. அப்புறம் அந்த மாவட்ட ஆட்சியரை அனௌன்ஸ் பண்ணு சொன்னாங்க. இப்போது அடுத்தபடியாக கீழே இறங்கி வந்து அந்த பள்ளி ஹெட் மாஸ்டரே அறிவிச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதனால் உங்கள் மாவட்டங்களில் மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஸ்கூல் ஹெட் மாஸ்டரே நீங்கள் யாரும் பள்ளிக்கு வரணும்னு ஆசை, நீங்கள் வீட்டிலே இருக்குன்னு சொல்லிடுவாங்க. அதாவது தமிழகத்தில் இப்போது இன்றைக்கி மாலை நேரத்துலேருந்து பல மாவட்டங்களில் பரவலாக லேசானது முதல் அதி கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்காம். அதுவும் குறிப்பாக இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இப்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. அதன்படி பார்க்க போனோம் அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, வேலூர், கடலூர், திருப்பத்தூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், ராமநாதபுரம், மதுரை, திருநெல்வேலி ஆகிய பல மாவட்டங்களில் இப்போது இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்புகள் இருக்காம். காரைக்காலில் கூட அடுத்த 5 மணி நேரத்துக்கு சரியான மழை பெய்யும் சொல்லப்படுது. இதனால் தமிழகத்தில் மீனவர்கள் யாரும் கடற்கரைக்கு செல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. தேவையில்ல நபர்கள் யாரும் வெளியில் சுற்றி திரிய வேணாம். ஏன்னா இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கும். ஸோ நான் இந்த மாவட்டங்கள் தவிர இன்னும் பல மாவட்டங்களில் மழையின் தாக்கம் இருக்கும். ஸோ இப்போதைக்கு எந்த மாவட்டங்களுக்கு மழை பெஞ்சிருக்குங்கிறது கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் சொன்ன மாவட்டங்கள் அனைத்துக்குமே நாளை காலையில் பள்ளி கல்விகள் விடுமுறை விடுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.